பொள்ளாச்சியில மஷ்ரூம் பாவ் பஜ்ஜி கிடைக்கிற பிளேஸ் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, ரீசென்ட்லி நானும் அம்மா விசிட் பண்ண பிளேஸ் தான் யாழ் சாட்ஸ். ஹானஸ்ட்லி ஆம்பியன்ஸ் சூப்பர் நீட் அண்ட் கிளீன். அங்க நாங்க ட்ரை பண்ணது மஷ்ரூம் பாவ் பஜ்ஜி, தஹி பானிபூரி, ரங்கோலி பாவ் பஜ்ஜி, பால்கோவா பன் அண்ட் பனகோட்டா. Especially mushroom pav bhaji and rangoli pav bhaji is super delicious. Definitely must try items. But the real surprise, strawberry and mango panacota. Oh my god, taste mind blowing. Once நீங்க ட்ரை பண்ணா again திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. Best part, no food colors, no ajinomoto, everything homemade and hygienic. So kidsum safe-ஆ சாப்பிடலாம். இங்க சாட்ஸ் மட்டும் இல்லைங்க, they also have variety rice like tomato rice, lemon rice, curd rice, parathas, chapatis and கம்மங்கூழ் கூட இருக்கு. ஸோ நீங்கள் பொள்ளாச்சியில் இருந்தால் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஷாப் டைமிங், லொக்கேஷன், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் மீ, ஒன்ஸ் யூ ட்ரை இட் யூல் கம் அகெயின். Today's spot and visit soon. இதே மாதிரி ஃபுட் ஸ்பாட்ஸ் மிஸ் பண்ணாமல் இருக்கா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.